உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா இருக்கக்கூடிய பேக்லெஸ் ட்ரை வேக்யூம் கிளீனர் மாடல் தான் பார்க்க போறோம். நம்மளுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய சர்ஃபேஸை கிளீன் பண்றதுக்கு, மொட்டை மாடியை கிளீன் பண்றதுக்கு, கராஜை கிளீன் பண்றதுக்குலாம் இந்த மாதிரியான ப்ராடக்ட் ஒரு நல்ல ஆப்டான ப்ராடக்டா இருக்கும். பெரும்பாலும் ஹோம் அண்ட் ஆஃபீஸ் பர்பஸ்க்கு தாராளமா இதை யூஸ் பண்ணலாங்க. அப் டு 24 kp ஆஃப் சக்ஷன் பவர் தாராளமா இந்த பேக்லெஸ் வேக்யூம் கிளீனர்ல எதிர்பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம சைக்ளோனிக் டெக்னாலஜியை உள் புகுத்தி இருக்காங்க. அதனால நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பேக்லெஸ் வேக்யூம் கிளீனர்ல எதிர்பார்க்க முடியுது. 1.5 லிட்டர் தான் பேக்லெஸ் பின் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான நீங்க வேக்யூம் கிளீனர் சூஸ் பண்றீங்க அப்படின்னா மல்டிப்ளை என்னென்ன அக்சஸரீஸ் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கறத லிஸ்ட் அவுட் நீங்க கம்ப்ளீட்டா ரீட் அவுட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ப்ராடக்ட்டை பிக் பண்ணலாம். காம்பாக்டான ஒரு லைட் வெயிட் ப்ராடக்ட்டா தான் இருக்கும் இது. மத்த வேக்யூம் கிளீனரை நம்ம கம்பேர் பண்ணும்போது வேரியபிள் சக்ஷனிங் செட்டிங்கும் சைக்ளோனிக் டெக்னாலஜியும் கொடுத்திருக்கிறதுனால ரொம்ப ஃப்ரீயாவே நம்மளால இதை வேக்யூமிங் பண்ண முடியும். 1600 வாட்ஸ்க்கான பவர்ஃபுல் மோட்டார் கொடுத்திருக்காங்க. சோ அதனால பெர்ஃபார்மன்ஸ் வைஸ்ல எந்த விதமான ஒரு லாக்ஸும் இருக்காது. அக்சஸரீஸ் பாத்தீங்கன்னா ஃப்ளோர் பிரஷ், சர்ஃபேஸ் நாசல், மல்டி பர்பஸ் பிரஷ் இது எல்லாமே நமக்கு கூடவே வந்துரும். சோ இதுக்காக டெடிகேட்டடா நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இங்க இருக்காது. இதை வாங்கும் போது எக்ஸ்டென்ஷன் பைப், ஹோஸ் பைப்ஸ், டஸ்ட் கலெக்டிங்கான அந்த சேம்பர், பவர் கார்ட், ரெட்ராக்டட் பட்டன், வேரியபிள் செக்ஷன், அதே மாதிரி பவர் பட்டன் கண்ட்ரோல், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நம்மளுக்கு இந்த ப்ராடக்ட் வாங்கும் போதே வேக்யூம் கிளீனர் கூடவே வந்துரும். 360 டிகிரி அளவுல இருக்கக்கூடிய லார்ஜான ரப்பரைஸ்டு வீல் கொடுத்துருவாங்க. அதனால நம்ம ஈஸியாவே எந்த இடத்துக்கு ஒன்னாலும் இதை வலிச்சுட்டு போயிட்டு நம்ம வேக்யூமிங் பண்ணிக்க முடியும். ஃப்ளோரை பொறுத்தவரையில இதுல வரக்கூடிய பெஸ்டான சில ப்ராடக்ட் லைன் இருக்கு வேக்யூம் கிளீனர்ல அப்படிங்கறத டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 5th பிளேஸ்ல Inalsa Bagless Vacuum Cleaner பத்தி பார்க்க போறோம். Vacuum Cleaner for Home 1400 வாட்ஸ்க்கான பேக்லெஸ் மாடலுங்க. 18 kPa பவர்ஃபுல் சக்ஷன் அண்ட் ஹை எனர்ஜி எஃபிஷியன்சி கண்டிப்பா இருக்கும். 5 மீட்டருக்கான பவர் கார்ட் வித் ஆட்டோ கார்ட் ரீவைண்டர் கொடுத்திருக்காங்க. 2 லிட்டருக்கான டஸ்ட் கலெக்டர் அண்ட் ஆட்டோ கார்ட் ரீவைண்டர் மாடலா வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3794 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 12720 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல Amazon Basics Bagless Vacuum Cleaner பத்தி பார்க்க போறோம். சிலிண்டர் பேக்லெஸ் வேக்யூம் கிளீனர் மாடலா வருது. equipped with a reusable 2 லிட்டருக்கான டஸ்ட் கேப் கொடுத்திருக்காங்க. adult for home with pet, children and noise எல்லாமே இருக்குதுல. vacuum captures 99.5% of allergens. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 4729 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 1507 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல Eureka Forbes Vacuum Cleaner பத்தி பார்க்க போறோம். Bagless Vacuum Cleaner with Cyclonic Technology வருது. Super VAC 1600 வாட்ஸ்க்கான பவர்ஃபுல் செக்ஷன். Cyclone system helps in increasing airflow. Deliver powerful section 21 kPa to tackle ஆப்ஷனோட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 6499 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 5610 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல Philips Bagless Vacuum Cleaner பத்தி பார்க்க போறோம். காம்பாக்ட் பேக்லெஸ் வேக்யூம் கிளீனர் ஃபார் ஹோம் பர்பஸ்க்காக வருது. பவர் சைக்ளோனிக் 5 டெக்னாலஜி வித் மல்டி கிளீன் நாசலோட வருது. டிசைன்டு ஃபார் ஹைஜீனிக் டிஸ்போசல் வித் ஒன் ஹேண்ட் ஆப்ஷன். ஃபுல்லி சீல்டு ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம் வித் 2 இயர்ஸ்க்கான வாரண்டி இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 9399 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 21644 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல Agaro Icon Bagless Vacuum பத்தி பார்க்க போறோம். 1600 வாட்ஸ்க்கான பேக்லெஸ் ட்ரை வேக்யூம் கிளீனர். அப் டு 24 kPa வேரியபிள் செக்ஷன் சைக்ளோனிக் டெக்னாலஜியோட வருது. 1.5 லிட்டருக்கான பேக்லெஸ் பின் வித் மல்டிபிள் அக்சஸரீஸோட கொடுக்குறாங்க. 360 டிகிரிக்கான ஃப்ரண்ட் ஸ்விவல் வீல், 5 மீட்டருக்கான கேபிளும் இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 6409 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 1739 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த பேக்லெஸ் வேக்யூம் கிளீனர் எல்லாத்தையும் Flipkart and Amazon அந்த இடமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கு லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா செக் பண்ணிக்கோங்க. மேலும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் இருக்கு. சைனிங் ஆஃப் விஜய் பாபா. see you, have a nice day.